காலங்களில் மக்கள் விழிப்புடன் இருக்க நாடு முழுவதும் எச்சரிக்கை சோதனையானது நடத்தப்பட இருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பேரிடர் காலங்களில் மக்கள் விழிப்புடன் இருக்க நாடு முழுவதும் எச்சரிக்கை சோதனையானது நடத்தப்பட இருக்கிறது. செல்போனில் எச்சரிக்கை ஒலி எழுப்பி நாடு முழுவதும் இந்த சோதனையானது நடத்தப்பட இருக்கிறது. அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், விவரங்களை வழங்கலாம். வணக்கம். பேரிடர்களின் போது அவசர கால தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவதற்காக செல் ஒலிபரப்பு எச்சரிக்கை சோதனை ஓட்டமானது தற்போது நடைபெற்றது. இது ஏற்கனவே பெரும்பாலான பொதுமக்களுக்கும் ஒரே நேரத்தில் செல்போனினுடைய அந்த முகப்பிலே ஒரு மெசேஜ், அலர்ட் மெசேஜ், அதனோடு சேர்ந்து போன் வைப்ரேட் ஆனது. இதனால் சிலர் பீதி அடைந்தனர். ஆனால் 2 தினங்களுக்கு முன்பே தமிழக அரசு சார்பில் ஒரு விரிவான செய்தி குறிப்பும் வெளியிடப்பட்டிருந்தது. இது போன்று சோதனை ஓட்டம் நடைபெற இருக்கின்றது. ஏதாவது பேரிடர், அதாவது மழை, வெள்ளம், பூகம்பம், இது போன்று எதிர்பாராத பேரிடர்கள் ஏதாவது நடந்தால் பொதுமக்களை அலர்ட் செய்வதற்காக அவர்களுக்கு உடனடியாக தகவல் கொடுத்து அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று அடைவதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மத்திய அரசு சார்பிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே அதற்கு முன்னதாக சோதனை ஓட்டமானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது பொதுமக்கள் வந்தால் இது போன்ற பேரிடர்கள் வந்தால் எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும், எந்தெந்த இடத்தில் பாதிப்புகள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அவர்களுடைய செல்போன் சிக்னல் அடிப்படையிலே அவர்களுக்கு இந்த அலர்ட் மெசேஜ், எச்சரிக்கை மெசேஜ் ஆனது வழங்கப்படும். அதன் மூலமாக அவர்கள் அந்த இடத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். எனவே இதற்கான அந்த சோதனை ஓட்டமானது நடைபெற்றிருக்கிறது. சரியாக 11:27 மணிக்கு இந்த சோதனை ஓட்டமானது நடைபெற்றது. அதாவது அது நடைபெற்ற போது எப்படி என்றால், செல்போனுடைய முகத்திலே அந்த எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. அதே நேரத்துல செல்போன் வைப்ரேட் ஆச்சு. ஒரு சத்தம், டீப் சத்தம் மாதிரி ஒரு பெரிய சத்தம், ஒரு அதிகமான ஒலியுடன் கூடிய சத்தம் இருந்தது. இது சில நிமிடங்கள் இருந்தது. ஓகே என்ற பட்டனை நம்ம அழுத்திய பிறகு உடனடியாக சரி செய்யப்பட்டது. இது ஆபத்து காலங்களில் உதவுவதற்காக மத்திய மற்றும் மாநில அரசுகளுடைய முயற்சியால் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் 10 தலைப்புகள், 100 செய்திகள். இன்றைய செய்திகளின் அசத்தலான 1 மணி நேர தொகுப்பு. செய்திகள் 100 நாள்தோறும் காலை 6:10 மணிக்கு மற்றும் இரவு 9 மணிக்கு நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.